ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டென்ட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக யூடியூப்பில் வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸ்னு பார்த்தேன். மோஸ்ட்டாக வந்து சுஹேல் விளாகர் அப்படின்ற ஒரு சேனலில் வந்து பார்த்தேன். ஸோ பார்த்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டென்ட் வந்து வாங்கிட்டேன். ஸோ டென்ட் வந்துச்சு. இப்போ வந்து அதை அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஸ்டிக் மாதிரி கொடுக்குறாங்க. அது கூட வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கவரும் வருது. ஸோ அடுத்து மெயின் ஐட்டத்துக்கு போயிடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டென்ட். ஸோ இப்போ இந்த டென்ட்டை பார்த்துடலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸு. அதுக்கப்புறம் வந்து இந்த பிளாக் கலரில் கீழே இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து பேஸு. ஸோ டென்ட்டை வந்து பில்ட் பண்ணிடலாம். பில்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். A few moments later.
ஸோ இந்த டென்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அமேசானில் வாங்கியிருந்தேன். இந்த டென்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1050 ரேட்டில் வருது. இந்த டென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 to 3% வந்து தூங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வந்து இது கூட வந்து இந்த மாதிரி வந்து மூடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து மூடிக்க வேணாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மஸ்கிட்டோ நெட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது மேலே வந்து இந்த வாட்டர் கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப். இது எதுக்குன்னா இங்கே வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்பேஸில் வந்து வாட்டர் வந்து கூடாதுன்றதுக்காக வந்து இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 4 to 5% இருக்குது, 6 to 7% இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட் கெப்பாசிட்டி மாதிரி வரும். ஸோ நான் வாங்கினது வந்து 1050. 4 to 5% வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1300 ரேஞ்சில் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது அமேசானில். நான் வந்து வாங்கின வந்து பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போட போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து சேரும்.